என்ன ஃப்ரெண்ட்ஸ், செல்போன் ரிங்டோன் வருதுன்னு பாக்குறீங்களா? இந்த காலத்துல செல்போன் இல்லாத யங்ஸ்டர்ஸ் இல்லவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கலீக்ஸோட பேசி பேசி பில் வந்ததுதான் மிச்சம். ஆனா பில் இல்லாம, சிக்னல் ப்ராப்ளமும் இல்லாம 24 hours ரவுண்ட் த இயர் பேசக்கூடிய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர்தான் நம்ம ஜீசஸ். நம்ம கூப்பிடும் போது உடனே செவி கொடுத்து பதில் அளிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். வாங்க அவரோட பேசலாம். Ringtone பிடிக்கும், வீடியோ கேமும் பிடிக்கும், ஜாலி ஃப்ரெண்ட்ஸும் பிடிக்கும். ஆனா